ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயம் வந்து புருஷோத்தம அத்தியாயம், அத்தியாயம் 15. ஸோ இது வந்து இன்னும் 3 அத்தியாயங்கள் இருக்கிறது. இதோட வந்து நம்ம வந்து இந்த 18 நாள் வந்து இன்னும் 3 நாள்ல முடிச்சிடலாம். ஸோ இன்னைக்கு பார்க்க போறது வந்து இந்த ஞான யோகத்துல வரக்கூடிய அந்த புருஷோத்தம யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவானை பற்றிய, புருஷோத்தமர் அப்படின்னு சொன்னா புருஷோத்தமராகிய முதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை தான் சொல்றோம் இல்லையா, அவரை பத்தின அத்தியாயமே. இந்த புருஷோத்தம மாசத்தில் புருஷோத்தம அத்தியாயம் வந்து நம்ம படிப்பது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்வார்கள். ஏன்னா வந்து அது வந்து பகவானுக்குரிய மாதம். அந்த பகவான் சொல்றார் இல்லையா, அந்த மாதத்தில் நான் வந்து அந்த கார்த்திகை மார்கழி அந்த மாதமாக நான் இருக்கிறேன். ஆகையினால் வந்து பகவானுடைய அந்த புருஷோத்தம மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதத்திலேயே நம்ம வந்து புருஷோத்தம அத்தியாயம் படிப்பது ரொம்ப விசேஷம். இது வந்து கிருஷ்ணரின் யோகம். இது வந்து பகவானை பற்றின யோகம், யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன். நம்ம இஸ்கான் ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூரு டெய்டிஸ் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு நம்ம செஷனுக்குள்ள போகலாம். நேத்திக்கு அத்தியாயத்தோட சுருக்கம் முதல்ல பார்த்துடலாம். நம்ம நேத்திக்கு 14வது அத்தியாயம் வந்து பார்த்தோம். நம்ம வந்து 3 குணங்கள், முக்குணங்கள், சத்வம் ரஜஸ் தமஸ், அந்த 3 தான் வந்து அதை பகவான் வந்து விவரிக்கிறார். நேத்திக்கு வந்து அதோடைய தன்மைகள், அந்த முக்குணங்கள் வந்து அதுல அகப்பட்டு இருப்பவர்களுடைய அந்த குணாதிசயங்கள், அப்புறம் வந்து அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அதற்கு பின் வந்து அவர்கள் வந்து அந்த குணத்திலேயே இருந்தால் அவர்கள் வந்து எந்த கதியை அடைகின்றனர் அப்படிங்கிறது வரைக்கும். அதற்கு பின் வந்து இந்த முக்குணங்களிலிருந்து நம்ம மாறுபட்டு அதிலிருந்து விடுபட்டு நம்ம வந்து அந்த ஆன்மீக இயற்கை, பகவான் இருக்கக்கூடிய அந்த கோலோகம், அந்த வைகுண்டத்துக்கு செல்ல வேண்டுமானால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்ம வந்து நாம ஜபம், அதாவது பகவானுடைய இந்த நாம ஜபம், மந்திர ஜபம் செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா மகா மந்திர ஜபம் செய்ய வேண்டும். இதுதான் நம்ம நேத்திக்கு பார்த்துட்டு முடிச்சோம். நேத்திக்கு இது வரைக்கும் பார்த்தோம். நேத்திக்கு இன்னைக்கு அத்தியாயத்துல வந்து நம்ம பார்க்க போறது வந்து முதல்ல வந்து இந்த ஜட உலகத்தில், இப்போ நான் முன்னாடி ஒரு நாள் சொன்னேன், இந்த மாதிரி இந்த ஒரு இன்வெர்டட் ட்ரீ, அதாவது ஒரு தலைகீழாக இருக்கக்கூடிய ஒரு ஆலமரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த இது இன்னைக்கு பார்க்க போறோம். ஜட உலகத்திலிருந்து பற்று அறுத்தல். அதற்கு பின் வந்து இது வந்து அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா அப்படின்னு முதல் 5 ஸ்லோகங்கள் சொல்றார். அப்புறம் வந்து ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு வந்து செல்லுதல், அதை வந்து விவரிக்கிறார். 6லேருந்து 11. பஷ்யந்தி ஞான சக்ஷுஷக அப்படின்னு சொல்லிட்டு ஞான கண் கொண்டு நீ பார்ப்பாய். அதற்கு பின் வந்து 12லேருந்து 15 ஸ்லோகம் வந்து வேதைஷ சர்வை ரகமேவ வேத்யோ, இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை நம்ம வந்து உணர்தல். அதற்கு பின் வந்து வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம், இது வந்து இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இதம் உத்தமம், சாஸ்திரம் இதம் முக்தம் அப்படின்னு சொல்லிட்டு 16லேருந்து 20 ஸ்லோகங்கள் பகவான் சொல்றார். முதல் ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம் இப்போ. ஸ்ரீ பகவான் உவாச்ச அஸ்வத்தம் பிராஹுரவ்யயம் ஊர்த்வமூலம் அதஷாகஹம் அதஷாக சந்தாம்சி யஸ்ய பர்யாணி யஸ்தம் வேத ச வேதவித். புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் கொண்ட வேத பதங்களை இலையாகவும் கொண்ட அந்த ஒரு ஆலமரம் வந்து உள்ளது என்று கூறப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு, இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த இன்வெர்டட் ட்ரீ அப்படிங்கிறத வந்து பகவான் விவரிக்கிறார். இந்த ஆலமரமானது வந்து இது உண்மையிலேயே இல்லை, ஆனா வந்து பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் இருக்கு, இந்த மாதிரி ஒரு இயக்கம் தான் வந்து இந்த அகில உலகத்தையும், இந்த ஆன்மீக உலகத்திலும் இந்த ஜட உலகத்தையும் வந்து பிரித்து இந்த இந்த ஜட உலகில் இருக்கக்கூடிய அந்த நிலையை தான் சொல்கிறார். இது ஜட உலகம் வந்து ஒரு தலைகீழ் இருக்கக்கூடிய அந்த ஆலமரம் எப்படி வந்து வேர்கள் வந்து மேல் நோக்கி இருக்குமோ, இந்த பக்கம் வேர் வந்து மேல் நோக்கி இருக்கும், களைகள்லாம் வந்து கீழே நோக்கி வளருது. களைகள் வந்து எல்லா பக்கமும் வளரும், ஆனா வந்து கீழ் நோக்கி வளர்கின்றது.
அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலைகள் தான் வந்து வேதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். வேதங்களின் பதங்கள், அந்த வேதத்துல இருக்கக்கூடிய அந்த பிரான்ச்சஸ். அது இந்த மரத்தை வந்து அறிந்தவன் வந்து வேதத்தை அறிந்தவன் ஆகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது சொல்றார். இதற்கு மேல நம்ம பார்த்தோம்னா, இந்த ஆலமரத்துக்கு மேல பார்த்தோம்னா இந்த டிசையர் அப்படிங்கிற ஓஷன், அதாவது நம்ம நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா, நேத்திக்கு அத்தியாயத்துல பார்த்தோம் காரணா ஓஷன் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம், அதாவது விரஜா நதி அப்படின்னு சொல்றோம். அதை வந்து நம்ம தாண்டி போனால்தான் அந்த மேல இருக்கக்கூடிய பகவானுடைய அந்த ஆன்மீக உலகத்தை, கோலோக வைகுண்டத்தை அடைய முடியும். அதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் இது இப்போ இதை வந்து இதுக்கு கீழே வந்து இந்த ஜட உலகம் இருக்கின்றது. அது வந்து ஒரு தலைகீழ் இருக்கக்கூடிய அந்த ஆலமரம் போல இருக்கிறது அப்படிங்கறத வரைக்கும் இப்ப புரிஞ்சுக்கலாம். அதற்கு பின் வந்து அதசோர்த்வம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய ஷாகா குண பிரவருத்தா விஷய பிரவாலாக அதஷ்ச மூலான் யனுசந்தாதானி கர்மானுபந்தீனி மனுஷ்ய லோகே அப்படின்னு 2வது ஸ்லோகத்துல வந்து பகவான் சொல்றார். இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உப கிளைகள் வந்து புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் வந்து பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்தை பத்தி விவரம் சொல்றாரு பகவான். என்னன்னா, இந்த மரம் வந்து ஜட இயற்கை, அதனுடைய அந்த ஜட இயற்கையோட அந்த முக்குணங்கள் நேத்திக்கு பார்த்தோம், சத்வம் ரஜஸ் தமசு. அதனால் வந்து அதுதான் வந்து அதுக்கு தண்ணீர், அந்த சத்வம் ரஜஸ் தண்ணீர், சத்வம் ரஜஸ் தமசுங்கிறது தான் அதுக்கு வந்து அந்த வேருக்கு ஊற்றப்படுகிற தண்ணீர். அதை வந்து குடித்த அந்த தண்ணீரை பருகி அது வந்து இந்த இந்த ஜட இயற்கையானது நன்கு வளர்கிறது, நல்ல கப்பியும் கலையுமாக வளர்ந்து விரிந்து இருக்கிறது. அந்த மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் செல்லக்கூடிய அந்த அந்த கிளைகள் வந்து எல்லா திசைகளிலும் விரிந்து முழுவதுமாக பரவி விரிந்து இருக்கிறது இந்த ஜட உலகம் முழுக்க. அதே மாதிரி வந்து இந்த உப கிளைகள், நிறைய கிளைகள்லாம் இருக்கு. இப்போ நம்ம பாக்குறோம், ஒரு கிளையில வந்து வேதிக் ஹிம்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொன்னு வந்து மேல இருக்கிறதுலாம் வந்து மேல இருக்கிற கிளைகள்லாம் வந்து நல்ல விஷயங்கள்லாம் போட்டிருக்கு. இப்போ வந்து லிபரேஷன், அப்புறம் வேதிக் ஹிம்ஸ், அப்புறம் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அப்படின்னு போட்டிருக்கு, ரிலீஜியாசிட்டி. கீழே இருக்கிற கிளைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ஃபுல் ஆக்ட்ஸ், அப்புறம் இம்பயஸ் ஆக்ட்ஸ், சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், அப்புறம் வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். இதெல்லாம் கீழே ரொம்ப கீழான இருக்கிறதுலாம் வந்து இந்த மாதிரி ஒரு தாழ்ந்த ஒரு பலன். அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம இந்த பலநோக்கு செயல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதா அவர்கள்லாம் வந்து இந்த ஜட உலகில் வந்து கீழான ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அந்த இந்த இந்த மரத்தோடைய அந்த கீழான இந்த இந்த ஜட உலகிலேயே கீழான நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த ஒரு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், புலன் திருப்திக்காகவே செயல்பட்டு கொண்டு அதுலயே வந்து அதுதான் அனைத்தும், அதுக்கு மேல வந்து ஒண்ணுமே கிடையாது, அந்த புலனின்பத்தை தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அதுதான் வந்து ஹையஸ்ட், அதுதான் வந்து ஹையஸ்டா இருக்கக்கூடிய அந்த ஆனந்தம் அப்படின்னு அந்த நினைப்புல வந்து அதுலயே மூழ்கி போய் அந்த இம்பயஸ் ஆக்ட்ஸையே பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவுக்கு நல்ல ஞானம் இருக்கிறவர்கள் வந்து இந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட், அப்புறம் ரிலீஜியாசிட்டி அதெல்லாம் செய்கிறார்கள். அந்த பகவானுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பகவான் குறித்த காரியங்களை செய்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே நோக்கி வருகிறார்கள். அவர்கள் வந்து மேலே யார் வந்து மேல வருகிறார்களோ அவர்கள் தான் வந்து இந்த லிபரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்திற்கு வருகிறார்கள். மீதி பேர்கள் அனைவருமே வந்து அந்த கீழான நிலைகள் தான் இருக்கிறார்கள். இது வந்து இந்த உப கிளைகள் வந்து புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் வந்து பலநோக்கு செயல்களால் வந்து பந்தப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்காக நம்ம இங்க பாக்குறோம். இதுதான் அந்த ட்ரீ ஸ்ட்ரக்சர், இன்வெர்டட் பேனியன் ட்ரீ ஸ்ட்ரக்சர். இப்போ இது இன்னும் பார்ப்போம். அடுத்த ரெண்டு ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பார்ப்போம். ந ரூபமஸ் ஏஹ ததோ பலயதே நாந்தோ ந சாதிர்ன ச சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் சுவிரூட மூலம் சங்கசஸ்திரேண திருடேன சித்வா ததபதம் தத் பரிமார்க்கி தவ்யம் யஸ்மின் கதான நிவர்த்தந்தி பூயः தமேவ சாத்தியம் புருஷம் பிரபத்தியே எத பிரவருத்தி பிரஸ்ருதா புராணி அப்படின்னு சொல்லிட்டு, இம்மரத்தின் உண்மை உருவம் வந்து இவ்வுலகில் காணப்படுவதில்லை. அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, இந்த மரம் பாக்குறோம் இல்லையா, இந்த மரம் வந்து அதனுடைய உண்மை உருவம், அந்த மரம் வந்து இந்த உலகத்துல இல்ல. ஆனா வந்து அந்த மரம் வந்து இது வந்து ரிஃப்ளெக்ஷன் தான். இந்த எதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னா, இந்த படத்துல பாக்குறோம் இல்லையா,
மேல இருக்கக்கூடியது ஆன்மீக உலகம். அதனுடைய பிரதிபலிப்பு தான் வந்து இந்த கீழ் உலகத்துல தெரிகிறது. அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கணும்? அந்த மேல இருக்கிற ஆன்மீக உலகத்துல வந்து இப்போ ஒரு மரம் இருந்ததுன்னா அதுக்கு வேர் கீழ்ப்பக்கம் தான் இருக்கும். ஆகையினால் நம்மளுக்கு வந்து அந்த ரிஃப்ளெக்ஷன்ல வந்து நம்மளுக்கு வந்து மேல் நோக்கிய வேர்கள் மாதிரி இருக்கு அந்த இடத்துல. அப்படின்னா என்ன அதோட உள்ள அர்த்தம் என்னன்னா, ஆன்மீக உலகில் வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் வந்து ஹையஸ்ட் அந்த லெவல்ல இருக்கிறதோ, அதாவது பகவானுடைய சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பிரேம பக்தி, அந்த கான்ஜுகல் லவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? பகவானுடைய அந்த கோபிமார்கள்லாம் வந்து அந்த கான்ஜுகல் லவ் அந்த இதுல தான் இருந்தார்கள். அது அந்த அப்படிப்பட்ட இது வந்து இந்த அதை வந்து நம்ம இந்த உலகத்துக்கு பொருத்தி பார்த்தோமா, அது வந்து ஒரு கீழான இதுவா நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே பக்தி விஷயத்துல பார்த்தோம்னா, இங்க எதெல்லாம் வந்து நம்ம கீழானது அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோமோ, அதெல்லாம் வந்து பகவானுக்கு நம்ம செய்யும் போது அது வந்து நல்ல மேலான காரியங்களா ஆகிறது. அப்புறம் வந்து இம்மரத்தின் உண்மை உருவம் இந்த உலகில் காணக்கூடியதல்ல. இஃது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ளவே முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை வந்து பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் நீ வந்து உறுதியுடன் வெற்றி சாய்க்க வேண்டும். பற்றின்மை அப்படிங்கிற ஒரே ஆயுதத்தினால் தான் நீ வந்து இந்த மரத்தை வந்து வெட்டி சாய்க்க முடியும். இந்த மரத்தை வந்து வேற வந்து வெட்டணும். எதாலனா அந்த பலநோக்கு செயல்கள்ல இருக்கக்கூடிய அந்த பற்று எப்படி வெட்டணும்னா வந்து அவர் சொல்லியிருக்காரு முன்னாடி 4வது அத்தியாயத்துல சொல்லியிருக்காரு. முதல்ல வந்து நம்மளுக்கு அந்த பலநோக்கு அந்த புலனின்ப பொருள்ல வந்து நம்மளுக்கு அந்த கான்டாக்ட் ஏற்படும் போதே அந்த அந்த சம்பந்தம் ஏற்படும் அந்த தருணத்திலேயே முதல் ஸ்டேஜ்லயே நம்ம வெட்டிடணும். அதற்கு மேல முத்தை விட்டுட்டு வெட்டினோம்னா வெட்ட வராது, கஷ்டம். ஏன்னா வந்து மரம் வந்து எப்படி ஒரு பெரிய மரத்தை வந்து நம்ம பெருசா வளர விட்டுட்டு நம்ம வெட்டினோம்னா வெட்ட முடியாது. ஏர்லி ஸ்டேஜ்ல வெட்டினோம்னா நம்ம சீக்கிரமா வெட்டிட்டு இந்த உலகத்திலிருந்து போய்விடலாம். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் வந்து விரிவடைகின்றதோ அந்த பரம புருஷ பகவானிடம் நீ வந்து சரணடைய வேண்டும். முதல்ல வந்து இந்த அசங்க சஸ்திரம் அப்படிங்கக்கூடிய அந்த பற்றின்மைங்கிற அந்த கோடாலியால் நீ வந்து இதை வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் வந்து எப்போ நீ பற்று அறுத்துட்டியோ அதற்கப்புறம் வந்து நீ பகவானை அந்த இருக்கக்கூடிய அந்த பரமபுருஷ பகவானிடம் நீ சரணடைந்து அவருடைய உலகத்திற்கு நோக்கி செல்ல வேண்டும் அப்படின்னு வந்து பகவான் இதுல சொல்றார். இந்த 2 ஸ்லோகமே முக்கியமான ஸ்லோகம் இந்த அத்தியாயத்துல. நிர்மாண மோகோ ஜித சங்க தோஷா அத்தியாத்ம நித்யா வினிவிருத்த காமாக துவந்த்வைர் விமுக்தாக சுக துக்க சஞ்சைர் கச்சன்ய மூடாக பதமவ்யம் தத்து. பொய் கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு. ஆகையினால் பகவான் இப்போ என்ன சொல்றார், இதெல்லாம் வெட்டணும் அப்படின்னா வந்து பொய் கௌரவம், ஒரு ஃபால்ஸ் ப்ரைடு, ஏதோ வந்து ஒரு பதவி இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு பொய்யான ஒரு கௌரவம் கிடைக்கிறதுக்காக நம்ம அந்த காரியங்கள்லாம் செய்கிறோம் அது. அப்புறம் வந்து மயக்கம், அதற்கு பின் வந்து தவறான சங்கம். நம்ம இதுல கூட பார்த்தோம் இல்லையா, அந்த கர்ணன் வந்து ஒரு தவறான சங்கத்தினால்தான் நான் வந்து தவறான வழிக்கு போனோம். எப்போ வந்து நமக்கு ஒருத்தருடைய சகவாசம் வந்து சரியில்லை அப்படின்னு தெரிகிறதோ அவரிடமிருந்து அப்பொழுதே விலகி விடுவது நலம். ஆகையினால் தவறான இது வந்து அந்த மனிதர்களுக்கு மட்டும் சொல்லவில்லை. இப்போ வந்து ஒரு தவறான பழக்கங்கள் இருக்கிறது, ஒரு போதை பழக்கம் இல்லைன்னா வந்து வேற ஏதோ ஒரு அடிக்ஷன், அது வந்து அந்த உடனே வந்து அந்த சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு அந்த ஆத்மஸ்வரூபமாகிய அந்த ஸ்வரூபத்தை புரிந்து கொண்டு பௌதிக காமத்தை நிறுத்திவிட்டு இன்பம் துன்பம் என்னும் இருமையை வந்து ஒழித்து மயக்கம் உறாமல் இருப்பவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு, யாரெல்லாம் வந்து இதை வந்து நல்லா கத்து வச்சுட்டு இருக்கிறார்களோ, இங்க நம்ம இந்த உலகத்துல இருக்கிறவர்களுக்கு வந்து நிறைய எக்ஸ்பர்ட், தே ஆர் ஆல் எக்ஸ்பர்ட் இன் சோ மெனி திங்ஸ். நம்மளாம் வந்து நிறைய வந்து வி ஆர் ஆல் எக்ஸ்பர்ட் இன் சோ மெனி திங்ஸ். ஆனா வந்து எவர் வந்து இந்த விஷயத்துல வந்து நிபுணரா இருக்காரோ, எப்போ வந்து நான் பற்ற இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நான் நிபுணனா இருந்தேன்னா அவர்கள் தான் வந்து இந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைந்து அவர்கள் வந்து இந்த நித்திய ராஜ்யத்தை, பகவானுடைய அந்த கோலோக வைகுண்டத்தை அடைகின்றனர். மற்றதுல வந்து நம்மளுக்கு அந்த நிபுணத்துவம் இருந்து பிரயோஜனம் கிடையாது. பகவானிடத்தில் அந்த நிபுணத்துவம் இருக்க வேண்டும் பகவான் சம்பந்தமான விஷயங்கள்ல. நதத் பாசயத்தே சூரியோ நச சாங்கோ ந பாவகா.
யத்கத்வா ந நிவிர்த்தந்தே தத்தா தத்தாம பரமம் மம. எனது அந்த பரம வாசஸ்தலம் அது வந்து சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. அது வந்து ஸ்வயம் பிரகாசம். எப்படி வந்து இந்த உலகத்துக்கு வந்து சூரியன் வந்து உதித்தால்தான் நம்மளுக்கு வந்து வெளிச்சம். சூரியன் வந்து ஒரு 2 நாளைக்கு உதிக்கலைன்னா வெளிச்சம் கிடையாது நம்மளுக்கு. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து நிலம், நீர், காற்று அந்த இதெல்லாம் இருந்தாதான் நம்மளுக்கு இங்க இருக்க உயிர் வாழவே முடியும். ஆனா பகவானுடைய இடம் வந்து அப்படிப்பட்டது கிடையாது. பகவானுக்கு வந்து அதுவே ஸ்வயம், அதுவே வந்து ஸ்வயம் பிரகாசம். அதுலயே வந்து அனைத்துமே வந்து அதுலயே இருக்கிறது. மற்றொன்றை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு நிலை பகவானுடைய இருப்பிடத்திற்கு கிடையாது. இது வந்து ஒரு வர்ணனை. பகவானுடைய இருப்பிடம் வந்து கோலோக வைகுண்டம். அந்த அஷ்ட சகிகள் வந்து அவர்கள் அஷ்ட சகிகள் இல்ல, எவ்வளவு 108 சகிகள்னு கூட சொல்றது உண்டு. அதனால தான் வந்து அந்த 108 பக்தர்களுக்காக தான் அந்த 108 மாலையில வந்து செய்யறோம் அப்படின்னு சொல்றது உண்டு. அவர்கள்லாம் புடைசூழ பகவான் எப்படி இருக்கிறார் அந்த கோலோக வைகுண்டத்தில் அப்படிங்கிறதுக்கு ஒரு வர்ணனை போட்டிருக்கிறார்கள். அதற்கு பின் வந்து நம்ம 7, 8 ஸ்லோகம், 7ம் வந்து இந்த முக்கியமான ஸ்லோகம் தான் இந்த சாப்டர்ல. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சமானவர்களே. அது நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. அந்த 3 சக்தி, பகவானுடைய 3 சக்தி, அதுல ஒண்ணு வந்து அந்த நம்மளும் வந்து அந்த மார்ஜினல் பொட்டன்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வந்து ததாஸ்த சக்தியா நம்ம தான் இருக்கோம், நம்ம ஜீவாத்மாக்கள். ஆகையினால் அனைத்து கட்டுண்ட ஜீவாத்மாக்களும் வந்து என்னுடைய சொரூபங்கள் தான். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களும் இவர்களுக்கு மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு மமைவாம்ஷோ ஜீவலோகே ஜீவபூதः சனாதனः மனசஷ்டானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. 6 புலன்கள், அதாவது மனம் உட்பட 6 புலன்கள். 5 புலன்கள் தெரியும், அதோட மனமும் சேர்த்து 6வது புலன், 6ஐயும் சேர்த்து இவர்கள் வந்து இதனால் தான் மிகவும் சிரமப்படுகின்றனர். இந்த 6 புலன்களையும் திருப்திப்படுத்துவதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் வந்து இவர்களுடைய உண்மையான சொரூபம் வந்து என்னுடைய சொரூபமாகத்தான் அவர்கள் உண்மையிலேயே இருக்கின்றனர் அப்படின்னு சொல்றார் பகவான். அதை புரிஞ்சுட்டோம்னா நம்ம வந்து இந்த 6 இந்திரியங்களை திருப்திப்படுறதுக்கு பின்னாடி நம்ம ஓட மாட்டோம். பகவானை திருப்திப்படுத்துவதற்காக நம்ம பின் செல்வோம், பகவானின் பின்னே செல்வோம். ஷரீரம் எத வாப்னோதி யச்சாப் கிராம தீர்வரஹ கிரஹீத் வாய்தானி சம்யாதி வாயுர்கந்தானி வாஷயாத். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை வந்து சுமந்து செல்கிறான். இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு வந்து நம்ம அந்த உணர்வுகளை தான் வந்து தாங்கி செல்கின்றோம். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை வந்து கைவிடுகிறான். நம்ம வந்து எதை நினைத்து எதன் மேல் மிகுந்த பற்று கொண்டு உயிர் விடுகிறோமோ அந்த நிலையையே நம்ம அடைகிறோம். ஆகையினால் வந்து இந்த பற்று வந்து பகவானிடம் இருந்தால் அந்த வந்து பகவானுடைய அந்த இடத்திற்கு செல்கிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து முன்னாடியில இருந்தே நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். கடைசி சமயத்துல வந்து பகவானுடைய நினைப்பு வரணும்னா உடனே வராது. நம்ம வந்து முன்னாடியில இருந்தே வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா மகா மந்திரங்களை வந்து ஜபம் வந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். பழகத்தான் நம்மளுக்கு வந்து அந்த நிலை வந்து கிடைக்கும். அதற்கு பின் வந்து 9, 10 ஸ்லோகங்கள். ஸ்ரோத்ரம் சக்ஷுஷு ஸ்பர்ஷம் ச ரசனம் கிராணமேவச்ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயானுபவேவசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் புலன்களை ஆகியவற்றை அடைகிறான். மனதை வந்து மையமாக கொண்டு, அதுதான் மனம்தான் முக்கியம். ஏன்னா வந்து அதுதான் வந்து அனைத்திற்கும் வந்து கட்டுப்படுத்துகிறது. அந்த மனதில் கொண்டுள்ள அந்த உணர்வுகளின் அதன் அடிப்படையில் வந்து வேறொரு அந்த 5 இந்திரியங்கள் கொண்ட வேறொரு உடலை அடைகிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். மறுபடியும் வந்து அடுத்த பிறவியிலும் வந்து அவனுடைய அந்த உணர்வுகள் சுமந்து செல்கிறான் இல்லையா. எதில் விட்டானோ அதே உணர்வுகள் வந்து அவனுக்கு வந்து திரும்பவும் அதே வேறொரு உடலில் வந்து வருகிறது.
அதே உணர்வுகளை சுமந்து கொண்டு அதே மாதிரியான காரியங்களை செய்து கொண்டு திரும்பவும் திரும்பவும் இந்த சுழலிலேயே இருந்து மாட்டிக்கொண்டு இருக்கிறான். உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்சானம் புஞ்சானம் வா குணான்விதம் விமூடா நானு பஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷா. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ இயற்கை குணங்களின் மயக்கத்தில் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. முட்டாளா இருந்தா இந்த மாற்றத்தை புரிந்து கொள்ள முடியாது. அப்படியே சரி ஏதோ ஒரு பிரமை பிடிச்ச மாதிரி ஏதோ நடக்கிறது நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுடுவார்கள். முட்டாள்களுக்கு எதனால இந்த மாதிரி அவன் திருப்பி உடலை எடுத்துக்கிறான் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். தெளிவாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கூர்ந்து கவனித்து உடல் நம்ம இந்த உணர்வின் மூலமாக வேறொரு உடலை எடுத்துக்கொள்கிறோம். ஆகையினால் இந்த உடல்ங்கிறது அழியக்கூடியது. ஒண்ணு அவங்க புரிஞ்சுப்பாங்க, உடல்ங்கிறது அழியக்கூடியது. மற்றொன்று இதே சம்பந்தமான காரியங்களில் தான் ஈடுபட்டு கொண்டே இருப்போம். நம்ம இதே மாதிரி இந்த புலனின்ப விஷயத்திலேயே இருந்தோம்னா மாட்டிண்டு இதையே செய்து கொண்டிருந்தோம்னால் திரும்ப திரும்ப இதே இந்த உலகங்களில் தான் திரும்ப திரும்ப பிறப்போம். ஆகையினால் அந்த ஞானம் கொண்டவர்கள் தான், அந்த ஞானத்தின் பயிற்சி கொண்டவர்கள் தான் இந்த உண்மையை புரிந்து கொண்டு அவர்களுடைய மனத்தை இந்த புலனின்ப விஷயங்களிலிருந்து பற்றறுத்து செயல்படுவார்கள். இப்போ 11, 12 ஸ்லோகம் பார்ப்போம். யதந்தோ யோகி நஷ்சைனம் பஷ்யந்த்யாத்மான் யாத்மன் யவஸ்திதம் யதந்தோ அப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்ய சேதசஹ. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள், தன் உணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. இதுதான் நம்ம முன்னாடியே பார்த்தோம். அவர்களுக்கு என்ன நடக்கிறதுங்கிறது ஒண்ணுமே புரியாது. முயற்சி பண்ணினா கூட அவர்களுக்கு புரியாது. ஏன்னா அவர்களுக்கு இந்த வெறும் இந்த ஒரு ஜட சம்பந்தமான ஆசைகளிலேயே உழண்டு கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் தன்னுணர்வில் அந்த ஆத்மஸ்வரூபத்தில் நிலை பெறவில்லை. உடல் தான் ஆத்மா அப்படின்னு நினைச்சு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகளுக்கு இது நன்றாக தெளிவாக காண முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆகையினால்தான் நம்ம பார்த்தோம்னா நம்ம ஆன்மீக குருக்கள்லாம் அவர்கள்லாம் பார்த்தீர்களானால், அந்த ஆன்மீகவாதிகள்லாம் பார்த்தீர்களானால் அவர்கள் இந்த சாதாரண விஷயங்களில் ரொம்ப அவர்கள் சம்பந்தப்பட்டு கொண்டு இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய வேலை பகவானை சார்ந்ததாகவே இருக்கும். அவர்களுடைய டெய்லி ஷெட்யூல், டெய்லி ரொட்டீன் பார்த்தீர்களானால் வேறு மாதிரியாக இருக்கும். நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் வேற மாதிரியாக இருக்கிறது. நம்ம இந்த ஜட இயற்கையின் சம்பந்தமான காரியங்களிலே தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நம்மளுக்கு கேட்டா நம்மளுக்கு நேரம் இல்லை அப்படின்னு ஒரு காரணம் வேற சொல்லி விடுகிறோம். நேரம் இல்லைன்னா அப்போ பகவான் திரும்பவும் இதே நேரம் இல்லாத இதே சூழலை தான் திருப்பி கொடுக்கிறார் பகவான். அது நம்மளுடைய பகவான் காரணம் கிடையாது. அதுக்கு நாம் தான் பொறுப்பு. எதாதித் யகதம் தேஜோ ஜெகத் பாசயதே அகிலம் எச்சந்த ரமசி எச்சாக்னௌ தத் தேஜோ வித்தி மாமகம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்துதான் வருகின்றது. இது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். நம்ம இந்த விபூதி அத்தியாயத்துல பகவான் சொல்றார், சூரியனுக்கு ஒளி கொடுப்பதும் நானே தான். அதே மாதிரி சந்திரனுக்கும் அந்த ஒளி கொடுப்பது. அப்புறம் அடுத்த ஸ்லோகத்தை பார்க்க போறோம். அந்த சந்திரன் அந்த உயிர் அந்த காய்கறிகளுக்கு அந்த ரசத்தை கொடுக்க போகிறோம். அதெல்லாம் பார்க்க போறோம். நம்ம சந்திரன் சூரியர்கள் தானே பிரகாசிப்பதில்லை. அதே மாதிரி நட்சத்திரங்களுக்கும் தானே பிரகாசிப்பதில்லை. எல்லாம் பகவான் கொடுத்ததுனால் இருக்கிறது. அவ்வளவுதான். இதெல்லாம் பகவானுடைய அவருடைய காரியம். இதெல்லாமே அதுக்கப்புறம் 13, 14 ஸ்லோகங்கள்ல காமா விஷ்யச்ச பூதானி தாரயம் யஹ மோஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வாஹா சோமோ பூத்வா ரசாத்மகஹ. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை நான் வழங்குகின்றேன் அப்படின்னு பகவான் சொல்றார். இப்போ நம்ம பிளானட்ஸ்லாம் நம்ம பார்க்குறோம். எல்லா பிளானட்ஸும் அது அந்தந்த இடத்துல நின்றுட்டு இருக்கு. எப்படி நிக்கிறது?
தானே நிற்க முடியாது இல்லையா? பகவான் தான் நிறுத்தி வைத்திருக்கிறார். அதே மாதிரி தான் இப்ப பூமி வந்து சுற்றி கொண்டே இருக்கிறது ஒரே பாதையில. கீழே விழாமல் சுற்றி கொண்டே இருக்கிறது. எப்படி அதால் சுற்ற முடியும்? பகவான் வந்து அந்த நிலையில் வந்து நிறுத்தி வைத்திருக்கிறார். அப்படி இல்லைன்னா அதே மாதிரி நம்ம என்ன சொல்றோம்? நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா? எல்லா அண்டத்தையும் வந்து ஆதிசேஷன் அந்த உருவில் தான் பகவான் அந்த ஆதிசேஷன்கிற உருவை எடுத்துக்கொண்டு தான் தன்னுடைய தலைமையில் தாங்கிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார்கள். எல்லாமே வந்து பகவானுடைய அந்த காரியம்தான். அது வந்து எல்லாம் தானே நடக்கக்கூடியது கிடையாது. அதே மாதிரி வந்து இந்த காய்கறிகளுக்கு வந்து அந்த வாழ்வு ரசம், அதற்கு வந்து அந்த வாழ்வின் ரசத்தை யார் கொடுக்கிறார்னா அந்த சந்திரன் ஒளி, அதன் மூலம் தான் வாழ்வு ரசம் கிடைக்கிறது. அதுவும் வந்து பகவான் தான் அந்த சந்திரனின் ஒளியாக இருந்து அந்த வாழ்வு ரசத்தையும் காய்கறிகளுக்கு வந்து கொடுக்கிறார், காய்கறி பழங்களுக்கு. அதற்கு பின் வந்து அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாஸ்ரிதः பிராணாபானோ சமாயுக்தः பசாம் எண்ணம் சதுர்விதம். எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை வந்து செரிக்க செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த பாக்குறோம் இந்த படத்துல அந்த பசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அக்னி, அது வந்து ஜாட்டரா அக்னி அப்படின்னு சொல்றோம். வைஸ்வானரோ அக்னி, அது வந்து பகவான் தான் அந்த ஜாட்டரா அக்னியாக இருந்து கொண்டு அனைவரின் வயிற்றிலும் அந்த ஜீரணத்தை வந்து சாத்தியமாக்குகிறார். அதே போலதான் வந்து அந்த உள் சுவாச காற்றுடன் வெளி சுவாச காற்று வந்து இணைந்து 4 விதமான உணவுகள், கடித்து சாப்பிடுவது, அப்புறம் வந்து குடிப்பது, மென்று சாப்பிடுவது, அப்புறம் வந்து இன்னொன்னு இருக்கிறது. இந்த 4 விதமான உணவுகளை வந்து பகவான் தான் செரிமானம் அவர் தான் செய்கிறார் அப்படிங்கிறத பகவான் இதுல சொல்றார். இது வந்து முக்கியமான ஸ்லோகம். இது 15வது ஸ்லோகம். சர்வஸ்ய சாஹம் கிருதி சந்நிவிஷ்டோ மத்த சம்ருத்திர் ஞானம் மபோஹனம் ச வேதைஷ்ட சர்வைரஹமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாஹம். நான் எல்லோருடைய ஹிருதயத்திலும் வீற்றிருக்கிறேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இப்போ நம்ம பாக்குறோம் இல்லையா? நம்மளுக்கு வந்து அந்த அறிவு, இந்த ஞானம்லாம் இருக்கிறது, ஞாபக சக்தி எல்லாம் இருக்கிறது. அந்த ஞாபக சக்தியா இருக்கிறதும் வந்து பகவான் தான். இல்லைன்னா வந்து இல்லைன்னா வந்து நம்மளுக்கு ஞாபகம்ங்கிறது இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் பகவான் நினைச்சாதான் முடியும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கே தெரியும், நிறைய விஷயங்கள் மறந்து விடுகிறோம். அதை ஞாபகத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னா பகவானுடைய அனுகிரகம் இருந்தால்தான் அது வந்து நம்மளுடைய ஞாபகத்தில் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து அதை வந்து மழுங்கடித்து விடுவார் பகவான் வந்து. ஆகையினால் பகவான் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு வந்து அந்த இன்டெலிஜென்ஸ் பவர் வந்து நிறைய இருக்கும் சொல்வார்கள். அதனால்தான் அவர்களுக்கு அந்த இன்டெலிஜென்ஸ், ஞாபக சக்தி எல்லாம் நிறைய இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து எப்பவுமே பகவான் சம்பந்தமான காரியங்களிலேயே ஈடுபட்டு கொண்டு அவர் சம்பந்தமான அந்த விஷயங்களை ஞாபகம் வைத்துக் கொண்டா போதும். நம்மளுக்கு மற்ற விஷயங்களை ஞாபகம் கொள்ளணுங்கிற அவசியம் கிடையாது. பகவான் சம்பந்தமான காரியங்களையே நம்ம ஈடுபட்டு கொண்டு அவருடைய சம்பந்தமான விஷயங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஞாபக சக்தியாகவும் இருப்பவர் பகவான் தான். அறிவாகவும் மறதியாகவும் இருப்பதும் பகவான் தான் அப்படின்னு சொல்றார். ஒன்றை அறிய வேண்டும் என்றால் அந்த அறிவாகவும் இருப்பது நான் தான். அந்த அறிவின் சக்தியை கொடுப்பதும் நான் தான். இல்ல நான் மறந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த கும்பகர்ணனுக்கு வந்து அந்த தபஸ் பண்றான். அவனுக்கு வந்து நித்தியத்துவத்தை கேட்கறதுக்காக போறான். கடைசியில வந்து பகவான் வந்து அதை மறக்கடிச்சு அந்த வாக்தேவி அவள் வந்து நித்திரத்துவம் அப்படின்னு சொல்லிடுறான். ஆகையினால் வந்து பகவானுடைய செயல் தான் இது அனைத்துமே. அவர் நினைத்தால் வந்து எதை வேணாலும் மாற்றி அமைக்க முடியும். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வந்து வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களால் அறியப்படுவரும் நானே. பகவான் தான் வந்து அந்த வேதத்தை வந்து கொடுத்தார். இந்த முதல்ல சிருஷ்டி பண்ணி பிரம்மாவுக்கு வந்து அந்த வேதங்களை கொடுத்து அதற்கு பின் வந்து அந்த பிரம்மா அதை தொலைத்த போதும் அவர் தான் அந்த ஹயக்ரீவ உருவம் எடுத்துக்கொண்டு அதை திரும்பவும் மீட்டு கொண்டு வந்து கொடுத்தார். ஆகையினால் வந்து வேதங்களால் அறியப்படுபவர் யாருன்னா பார்த்தா கடைசியில பகவான் தான் அறியப்படுறார். வேதாந்தத்துல தான் சொல்லியிருக்கு. ஏன்னா பகவான் தான் வந்து கடைசி, அவரை தான் வந்து இட் இஸ் த அல்டிமேட் டெஸ்டினி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் 16, 17 ஸ்லோகங்கள். துவாவி மௌ புருஷௌ லோகே க்ஷரக்ஷர ஏவச்ச க்ஷர சர்வாணி பூதானி கூடஸ்தோ க்ஷர உச்சியதே. தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளன. வந்து தவறக்கூடியவர்கள்
அதாவது தவறு செய்யக்கூடியவர்கள், அதாவது தவறாதவர்கள். எது இந்த ஒரு காரியம் எடுத்துக்கொண்டால் அது வந்து தவறாமல் செய்யக்கூடியவர்கள். அதை வந்து நிர்விகனமாக எடுத்த காரியத்தை முடிப்பவர்கள், இல்லைன்னா வந்து தவறக்கூடியவர்கள் அப்படின்னு 2 கேட்டகரி இருக்கு. ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் வந்து தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் வந்து தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷனான பரமாத்மா இருக்கின்றார், பகவான் தான் இருக்கின்றார். அழிவற்ற இறைவனான பகவான் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை வந்து காக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்தான் வந்து அந்த உத்தம புருஷர். புருஷர்களையே அவர்தான் உத்தமமானவர் ஆகினால் அவர்தான் உத்தம புருஷர். இங்க இந்த ஜட உலகத்தில் இருப்பவர்கள் அனைவருமே வந்து தவறக்கூடியவர்கள் தான். ஏன்னா வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்மளால எல்லா சமயத்திலையுமே வந்து ஒரு பர்ஃபெக்டா செய்ய முடியாது. நம்ம வந்து we are all called infallible souls. பகவான் வந்து அந்த ஆன்மீகத்துல இருக்கிறவர்கள் வந்து தவறாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அந்த ஆன்மீக லோகத்தில் இல்லைன்னா கூட இந்த லோகத்துல இருக்கும் போதே ஒரு சில பேர், அதாவது மிகுந்த பக்தி உடையவர்கள் வந்து அவர்கள் வந்து தவறாதவர்கள் தான். ஏன்னா வந்து அவர்கள் பகவான் சம்பந்தமான காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டு இருக்கிறதால் அதுதான் நம்ம பார்த்தோம். அந்த 2 சக்தி இருக்கு இல்லையா, அந்த யோகமாயா மகாமாயா. நம்ம எல்லாருமே வந்து அந்த மகாமாயா சக்தி அதன் கீழ் வருவதால் நம்ம வந்து தவறக்கூடியவர்கள். நம்ம யோகமாயாவின் சக்தியில் அந்த அந்த பிரபாவத்திற்குள் வந்து விட்டோமானால், அந்த ஒரு நிலைக்கு சென்று விட்டோமானால் நம்மளும் வந்து தவறாதவர்களாக இருப்போம். அதற்கு பின் வந்து கடைசி 3 ஸ்லோகங்கள் வந்து 18, 19, 20 இதுல சின்ன அத்தியாயம் தான் இதுவும். யஸ்மாத் க்ஷரமதீதோ அஹம க்ஷராதபி சோர்த்தமஹ அதோஸ்மி லோகே வேதே ச பிரதிதிரஹ புருஷோத்தமஹ. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவன் என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அவருடைய அந்த பிரபாவத்தை குறிக்கிறார். ஏன்னா வந்து இந்த தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் இருவருக்குமே அப்பாற்பட்டவர் பகவான். 2 கேட்டகரியிலுமே வரமாட்டார் பகவான். இந்த தவறக்கூடியவர்களாகவும் இல்லை, தவறாதவர்களாகவும் இல்லை. இது எல்லாத்துக்கும் மேலானவர் பகவான். ஆன்மீக உலகில் இருப்பவர்கள் வந்து தவறாதவர்கள், ஆனா வந்து அதுக்கும் மேலானவர் பகவான். அதுதான் சொல்றார். ஆகையினால் தான் வந்து உத்தமமானவன், புருஷர்களிலேயே நான் தான் உத்தமன், புருஷோத்தமன். இந்த அத்தியாயம் வந்து புருஷோத்தம அத்தியாயம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஏன்னா வந்து உட்புருஷன் அப்படிங்கிறது ஒரு லோயஸ்ட் கேட்டகரி, அப்புறம் வந்து உத்தர புருஷன் அப்படின்னு நெக்ஸ்ட் கேட்டகரி மிடில், அதற்கு மேல் வந்து உத்தம புருஷன் அப்படிங்கிற 3 கேட்டகரி நம்ம மனிதர்கள் சொல்றோம். பகவான் தான் வந்து அனைத்திற்குமே வந்து உத்தமமான அந்த உத்தம புருஷர்களிலேயே உத்தமமானவர் பகவான் தான். புருஷோத்தமராகிய முழு முதற் கடவுள் அவர் தான். அதனால் தான் அனைத்து உலகிலும் வேதங்களிலும் வந்து நானே புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த புருஷோத்தமன் அப்படிங்கக்கூடிய அந்த நிலையை பகவான் சொல்றார். யோ மாமேவ அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. எவன் ஒருவன் என்னை பரம புருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் வந்து எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு யார் பகவானை வந்து அறிய முயற்சிக்கின்றானோ, அதாவது அதுவும் பார்த்தோம், 1000 பேர் வந்து இந்த பக்தி தொண்டுக்கு வருவார்கள். அந்த 1000 பேரில் வந்து யாரோ ஒருத்தர் தான், அந்த கோடி பேர்ல வந்து ஒருத்தர் தான் வந்து முயற்சி செய்யறதுக்கே வருவார்கள் பகவானை குறித்து அறிவதற்கு. அந்த கோடி, அந்த ஒண்ணுன்னு சேர்ந்து ஒரு கோடி ஆச்சுன்னா அந்த கோடியில ஒருத்தர் தான் வந்து பகவானை அந்த அடைவதற்கு ஒரு பிரயத்தனமே செய்கிறார்கள். அதுலேயும் ஒரு கோடி தான் வந்து பகவானை வந்து உண்மையிலேயே அடைகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம். அப்படிப்பட்டவர்கள் வந்து எல்லாவற்றையும் அறிந்தவர்கள். ஏன்னா எப்பொழுது வந்து என்னை அறிந்து விட்டார்களோ, நான் தான் வந்து வேதத்தை படித்தேன், வேதாந்தமும் வந்து என்னை தான் குறிக்கிறது. ஆகையினால் என்னை அறிந்தவர்கள் வந்து அனைத்தையும் அறிந்தவர்கள். அவர்கள் வந்து அந்த பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல சொல்றார். அந்த கோபிமார்கள் அனைவருமே வந்து அந்த நிலை உள்ளவர்கள் தான். இந்த கோபிகா ஸ்திரீகள், கோபகுமாரர்கள், பகவானோடையே இருந்தவர்கள் அனைவரும், அவர்கள்லாம் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர்கள்லாம் அந்த நிலையில தான் இருந்திருக்கிறார்கள். கடைசி ஸ்லோகம் இதுல, இதி குஹ்யதமம் சாஸ்திரம் இத முக்தம் மயானக ஏதத் புத்வா புத்திமான்ஸ் யாத் கிருத கிருத்யஷ்ச பாரத. வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி வந்து இதுவே. பாவமற்றவனே,
தற்போது என்னால் இது வெளியிடப்பட்டுள்ளது. இதனை வந்து புரிந்து கொள்பவன் அறிஞன் ஆவான். அவனது முயற்சிகள் வந்து பக்குவத்தை அடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த புருஷோத்தம வித்தியை வந்து பகவான் வந்து இதுதான் ரொம்ப ரகசியமானது. ரகசியங்களிலேயே ரகசியமானது. இதுதான் ரொம்ப மிக ரகசியமானது. இதையே புரிந்து கொள்பவன் வந்து அவன்தான் வந்து பேரறிவாளன். அவன்தான் வந்து ஒரு அறிஞன், பேரறிஞன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய முயற்சிகள் தான் என்னை நோக்கி இருக்க போகிறது. அவன் வந்து என்னை வந்து அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயத்தை வந்து இதோட முடிச்சுக்கலாம். இது வந்து ஒரு இந்த டெமி காட்ஸ் அவர்கள்லாம் வந்து இந்த பார்க்கடலில் மகாவிஷ்ணுவை நோக்கி அந்த ஒரு கைகூப்பி வேண்டிக் கொள்ள, அதாவது அந்த அவதாரங்கள் எடுக்கக்கூடிய சமயத்தில் வந்து அவர்கள் வந்து பகவானை நோக்கி அந்த பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த காட்சி இது. அதுக்கப்புறம் வந்து இந்த கதை ஏற்கனவே பார்த்தோம். கிருஷ்ணாவதாரத்தின் போது வந்து இந்த பூமியானது ஒரு பசுவின் வடிவம் எடுத்துக்கொண்டு அது வந்து இந்த பிரம்மாவிடம் போய் வந்து கண்ணீர் வடிக்கிறது. அப்போ வந்து பிரம்மா வந்து ஒரு செய்தி அவருக்கு வந்து ஒரு செய்தி கிடைக்கிறது மகாவிஷ்ணுவிடமிருந்து, அதாவது கிருஷ்ணரிடமிருந்து. இந்த மாதிரி நானே வந்து இந்த கிருஷ்ணராக்கிய வடிவில் வந்து நானே வரப்போகிறேன். அப்பொழுது வந்து இந்த துஷ்டர்களை வந்து நான் அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியை வந்து அந்த மற்ற தேவர்களுக்கும் பூமாதேவிக்கும் சொல்லி அவர்களை வந்து ஆஸ்வாசப்படுத்துகிறார். இது வந்து இந்த அத்தியாயம் முழுக்கவே வந்து பார்வதி தேவிக்கு வந்து பரமேஸ்வரன் வந்து சொல்றார். இதுதான் இது மாதிரிதான் இருக்கும். எல்லா கதைகளுமே பார்த்தீர்களானால் நிறைய வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்வதி தேவிக்கு வந்து பரமேஸ்வரன் சொல்ற மாதிரி தான் இருக்கும். இந்த புருஷோத்தம வித்தியை வந்து உபதேசிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. ஜட உலகத்திலிருந்து பற்றறுத்தல், அது வந்து நம்ம பார்த்தோம். அசங்க சஸ்திரின அப்படின்னு சொல்லிட்டு அந்த பற்ற அறுத்தல் அப்படிங்கிற அந்த கோடாலி, அந்த ஒரு ஆயுதத்தை கொண்டு நீ வந்து அந்த மரத்தை வெட்டி வீழ்த்துவாய். அதற்கு பின் வந்து இந்த ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்ல நீ வந்து பகவானுடைய அந்த பகவான் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபட்டு அந்த ஒரு ஆன்மீக அந்த குருவை அணுகி அவருடைய அந்த பாதையை நீ மேற்கொள்வாய். இந்த உலகில் வந்து நம்மளுடைய பராமரிப்பாளராக பகவான் கிருஷ்ணருடைய அந்த நிலை, அந்த புருஷோத்தமர் அப்படின்னு கொடுக்கக்கூடிய அந்த நிலையை பார்த்தோம். வேதாந்தங்கள் மற்றும் வேதங்கள் அனைத்துமே வந்து அந்த புருஷோத்தமனான அந்த பகவானை நோக்கித்தான், அது அவரை தான் வந்து ஆராதனை செய்கின்றன அப்படிங்கிறதையும் நம்ம இதை பார்த்துட்டு இந்த அத்தியாயம் இதோட முடிவடையுது. ஹேமலதா மாதாஜி, நீங்க ரெடியா இருக்கேன் பிரபுஜி. ஷூர் மாதாஜி. எல்லா டிவோட்டீஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு வந்து ஹனுமனை பற்றியும் நாரதரை பற்றியும் உள்ள ஒரு கதையை சொல்ல போகிறேன். அது வந்து இன்னைக்கு கேதரி ஹனுமனுடைய தாயார், அவ 2 பேரும் வெளியில் உலாவின் இருக்கும்போது நாரதருடைய பாட்டு சங்கீதம் கேட்கறது. அப்போது கேதரி சொல்கிறா, ரொம்ப இந்த திவ்யமான கான ஒலி கேட்கறது, நாரதர் இந்த பக்கமாக போயின்னு இருக்கார் போல இருக்கு அப்படின்னுட்டு ஹனுமன் கிட்ட சொல்றா. ஹனுமன் உடனே கேட்குறார், யாருமா நாரதர், அவர் எங்கே இருப்பார், எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்கும்போது, அவர் வந்து ஒரு திவ்ய மகரிஷியாக்கும். அவர் வந்து பாடினா அவருடைய இதெல்லாம் ரொம்ப நன்னா இருக்கும் கேட்கறதுக்கு. தெய்வத்தை பற்றி, கிருஷ்ணரை பற்றி, நாராயணனை பற்றி பாடுவார் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு நீ அவரை போய் பார்த்தாலே உனக்கு அவர் யாருன்னு நீ தெரிஞ்சுட்டுருவேன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இவர் உடனே மேலே நோக்கி பறந்து போறார். அப்போ நாரதரை பார்த்துட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்குறார். நான் என்னென்ன ஆசீர்வாதம் பண்ணணும் உன்னை அப்படின்னுட்டு நாரதர் எனக்கு நிறைய பேர் ஆசீர்வாதம் கொடுத்துருக்கா, எனக்கு என்ன ஆசீர்வாதம் வேணுமோ இல்லையோ அந்த ஆசீர்வாதத்தை நீங்க கொடுங்கோ அப்படின்னுட்டு ஹனுமன் சொல்றார். அப்போ நாரதர் வந்து, நீ நல்லா பாடணும், அதுதான் என்னுடைய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ ஹனுமன் சொல்றாரு, எங்க அப்பா வந்து நீங்க இன்னும் நீங்க ரொம்ப நன்னா பாடுவேள், அப்போ உங்களை மாதிரி நானும் பாடணும்னே எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னோடனே உடனே அவர் வந்து என்ன மாதிரியே பாடு அப்படின்னு சொல்லி ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குறார். அப்புறம் நான் எப்படி பாடுறேன்னுட்டு நீங்க என்ன பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் அதை ஜட்ஜ் பண்ணணும், உங்களை மாதிரி பாடுறேனான்னு சொல்லி பார்க்கணும். சரி பார்த்து விடுறேனேன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு பாறை மேலே உட்காந்துண்டு அவ வந்து ஹனுமன் பாட ஆரம்பிக்கிறார். அவர் வந்து அந்த பாறை உருகிற மாதிரி உள்ள ஒரு ராகத்தை எடுத்து அவர் பாட ஆரம்பிக்கிறார். அப்போ நாரதர் வந்து அவருடைய
வீணைய கீழ வச்சுட்டு மெய் மறந்து அவருடைய பாட்ட கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அந்த பாறை உருகி, அந்த வீணை அதுல வந்து மிதக்க ஆரம்பிச்சுடுது. இவருக்கு அது தெரியாது. இவரு ரசிச்சு கேட்டுட்டு இருக்காரு. அப்போ கொஞ்ச நேரம் கழிஞ்ச உடனே, சரி நன்னா பாடுற, அ அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. எனக்கு வேற இடத்துல போணும். கடவுளுடைய கைங்கரியம் செய்யறதுக்கு. அப்படின்னுட்டு சொன்னோனே, "நான் இப்ப நிறுத்தலாமா?" அப்படின்னு சொல்லி அனுமன் கேட்கிறாரு. நிறுத்திக்கோன்" அப்படின்னு சொல்லி சொல்றாரு. "நீங்க கண்ண தொறந்து பார்த்துட்டு சொல்லுங்கோ" அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இவர் கண்ண தொறந்து பார்த்தோனே, இவருடைய வீணை மொதக்கறது அவர் கண்ல படல. நிறுத்திக்கோ" அப்படின்னு சொன்னோனே, இவரும் பாட்ட நிறுத்தின்றார். அவர் நிறுத்தின உடனே அந்த வீணை வந்து, அந்த பாறையோடைய இடுக்குல மாட்டின்டு உறைஞ்சு போயிடுறது. அப்புறம் அவரு கிளம்புறதுக்கு எழுந்திருந்து அந்த வீணைய எடுக்கும்போது, அது எடுக்க வரல. அப்போ ஆஞ்சநேயர்ட்ட சொல்றாரு, "நீ என்ன பண்ணினாய்?" அப்படின்னு சொல்லி. "நீங்க எனக்கு வரம் கொடுத்தேள். நீங்க பாடச் சொன்னேள். நான் பாடினேன்." அப்படின்னுட்டு சொன்னோனே, "நீ அத எடுத்துக்குடேன். என்னோட வீண மாட்டின்ருத்தே. நீ என்ன பாடினியோ அத எடுத்துக்குடேன்." அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்போ அவர் வந்து, "இல்ல நீங்க இப்போ நிறுத்த சொன்னதுனால தானே நான் நிறுத்தினேன்." அப்படின்னு சொல்லிட்டு அவர் எகிறி குதிச்சு அவருடைய வீட்டுக்குள்ள ஓடி போயிடுறாரு. ஓடி போனோனே பின்னாடியே நாரதர் ஓடின்னு வந்து, "என்னுடைய வீணைய எடுத்து குடுப்பா, அனுமா" அப்படின்னுட்டு அவரும் பின்னாடியே வீட்டுக்குள்ள ஓடி போறாரு. அப்போ இவர் ரூமா ஓடின்ட்டு இது பண்ணோனே, அப்ப கேதரி அங்கேருந்து வரா. "என்ன பண்ணினான்? அனுமன் என்ன பண்ணான்?" அப்படின்னு சொல்லி கேட்டோனே, "என்னோட வீணைய இப்படி மாட்டு விட்டுடுத்து, அத எடுத்து குடுக்க சொல்லுங்கோ" அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரின்னுட்டு ஹனுமன்ட்ட சொல்லும்போது, "நான் ஏன் வீட்டுக்குள்ள ஓடி வந்தேன் தெரியுமா? இவர் ஒரு பெரிய பக்தர் இல்லையா? அப்ப அவருடைய கால் தூசி அவர் வந்து நம்மளுடைய வீட்டுக்குள்ளேயும் படணும் அப்படின்னுட்டு தான் நான் அவர வீட்டுக்குள்ள ஓடி வந்து நான் அழைச்சுட்டு வந்தேன்." அப்படின்னுட்டு அவர் சொல்றாரு. அப்புறம் அவர் திரும்பியும் போயி, அ அந்த பாடி அவருடைய வீணைய எடுத்து குடுத்துடுறார். இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, நாரதருக்கும் ஒரு ஜெலஸ் வரலை. அவரு தன்ன விட நன்னா பாடுறார் ஹனுமன் அப்படின்னுட்டு அவருக்கு ஜெலஸ்ன்றது இல்லை. எப்பவுமே ரொம்ப திவ்யமான கடவுள் பக்தியில இருக்கப்பட்டவாளுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் அகம்பாவம் எதுவுமே வராது. அவர் வந்து அவாளுடைய க க நம்பள் பில்கிரிமேஜ்ன்னுட்டு எங்கெங்கேயோ நம்பள் கோயில்னு அலையறோம். ஆனா, ஒரு பெரியவாள ஒரு பெரிய டிவோட்டிய நம்ம வீட்டுக்குள்ள அழைச்சின்னு வந்து அவாளுடைய கால் தூசி நம்ம வீட்டுக்குள்ள பட்டாலே, நம்ப வீடே ஒரு புனித ஸ்தலமா மாறிடும். இதிலேருந்து இந்த 2 இதுவும் நம்ம கத்துக்கிறோம். தேங்க் யூ.